ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல் அறுசுவை வாசம். இன்றைக்கி நம்ம சிக்கன் பிரியாணி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். கொஞ்சம் கூட குழையாமல் சிக்கன் பிரியாணி குக்கரில் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு பெரிய சைஸ் வெங்காயம் 2, பச்சை மிளகாய், 2 தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு லெமன் எடுத்து வச்சுருக்கேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன், தயிர் ஒரு 2 ஸ்பூன் தேவைப்படும், புதினா மல்லி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், பிரியாணி தாளிக்கிறதுக்கு பட்டை, பிரிஞ்சி இலை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். வாங்க பிரியாணி செய்ய ஆரம்பிச்சிடலாம். இதுக்கு ஒரு குக்கரில் 6 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு 50 ml இருக்கும் எண்ணெய். இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்ச பட்டை, இலை எல்லாத்தையும் சேர்த்துடலாம். கிராம்பு, ஏலக்காய் எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா செவந்த உடனே நம்ம வெங்காயம் சேர்த்துடலாம். வெங்காயம் நல்லா ப்ரௌனிஷாக ஆகிற அளவுக்கு வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு லோ ஃப்ளேமில் வச்சு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போது கீறி வச்ச பச்சை மிளகாய் 2, தக்காளி சேர்த்துருக்கேன். தக்காளி நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம உப்பு சேர்த்துடலாம். பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. கட் பண்ணி வச்ச புதினா மல்லி சேர்த்துடலாம். நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு மசாலா ஒன்று ஒன்றா சேர்த்துடலாம். மஞ்சத்தூள் 1/2 ஸ்பூன், கரம் மசாலா 1/2 ஸ்பூன், சில்லி பவுடர் 1/2 ஸ்பூன், பிரியாணி மசாலா 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு 1/2 கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம கறியை சேர்த்துடலாம். கறி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தயிர் சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம குக்கரை மூடி லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 15 நிமிஷம் வச்சுக்கலாம். கறி வேகிறதுக்காக கண்டிப்பாக அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம தண்ணி சேர்க்கல இல்லையா, அதனால் பாருங்கள் கறியிலேருந்து இவ்வளோ தண்ணி விட்டுருக்கு. இப்போ கறியும் ஓரளவுக்கு பாதி அளவுக்கு வெந்திருக்கு. இப்போ நம்ம தண்ணி சேர்த்துடலாம். நான் இந்த கிளாஸால் 6 கிளாஸ் அளவுக்கு அரிசி ஊற வச்சு வச்சுருக்கேன். அதுக்கு 9 கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கிறேன். 6 கிளாஸ் அரிசிங்கிறது 1/2 கிலோ அரிசி இருக்கும். இப்போ தண்ணி கொதித்த பிறகு நம்ம அரிசியை சேர்த்துடலாம். பிரியாணிக்கு எப்போவுமே ஒரு 1/2 மணி நேரத்துக்கு முன்னாடியே அரிசி ஊற வச்சுருங்க, அப்போ தான் சாஃப்டாக இருக்கும். இப்போது ஃபுட் கலர் கொஞ்சம், நெய் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ குக்கர் மூடி ஒரு 2 விசில் வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். 2 விசில் வந்துடுச்சு. கேஸ் தன்னால் ரிலீஸ் ஆன பிறகு குக்கர் ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள் பிரியாணி ஒட்டவே ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருக்கு. அவ்வளோதான், நம்ம சிக்கன் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட். தேங்க்யூ.